ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு NC ப்ரோக்ராமிங் வந்து கொடுத்துருக்காங்க. CNC ப்ரோக்ராமிங் இதில் வந்து G கோர்ஸ் இருக்குது, M கோர்ஸ் இருக்குது. இதில் வந்து N அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளாக் நம்பரை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது. G91 வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்புட் இன் இன்ச் mm. G71 அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா கெனாட் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. M3 அப்படின்றது வந்து ஸ்பிண்டில் ஸ்பீடு கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுது. ஸ்பீடு வந்து 600 RPM. G00 அப்படின்றது வந்து ரேபிட் டூல் ட்ராவல்ஸு. ஸோ G83 அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கெனாட் சைக்கிளில் வந்து ட்ரில்லிங். G80 அப்படின்றது வந்து கெனாட் சைக்கிள் ஸ்டாப். M2 அப்படின்றது வந்து